விராட் கோலி வந்ததுக்கு அப்புறம் தோனின்னு ஒருத்தனுடைய வரலாறே மறைக்கப்பட்ட வரலாறு மாதிரி இருந்துச்சு. விராட் கோலி சொன்னாரு, தோனி இல்லாமல் இந்திய கிரிக்கெட் இல்லைன்னு. இவர் தான் வேர்ல்டு கப் வாங்கி தர போறாங்க. ஸ்கோர் கேட்டுட்டே இருக்காரு. 2003 உலக கோப்பை அப்ப தோனி டிக்கெட் கலெக்டரா இருந்தப்ப ஒரு பயணி சொன்ன வார்த்தை. பின்னாளில் வெற்றி பெற்ற பிறகு தோனி அவர்கள் சொன்னார்கள், அந்த மனிதனுடைய வார்த்தை தான் என்னை இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தியது. எவன் என்ன சொன்னாலும் கேட்காதே, உனக்கானதை நீ அடைந்தே தீருவாய்ங்க. 2011 வேர்ல்ட் கப் இந்தியா வாழ்ந்தது. 3 விக்கெட்டை இழந்து ஏப்ரல் 2ஆம் தேதி 2011ஆம் தேதி சச்சினுடைய கடைசி உலக கோப்பை என்று உலகம் முழுக்க இருக்கிற இந்தியர்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது, 3 விக்கெட்டுகளை இழந்து இந்தியா தடுமாறி கொண்டிருந்த பொழுது, தோனி என்கிற ஒரு சிங்கம் அது வரைக்கும் களத்துல இறங்கி அடிக்கவே இல்லை. அன்னைக்கு களத்துல இறங்கி 91 ரன்களை குவித்தது. இந்தியா வெற்றி கோப்பையை பறித்தது.